ஒரு அழகான அமைதியான காலை நேரம். சூரியன் மெதுவாக மேகங்களுக்குள்ளிருந்து எட்டிப் பார்த்தது. காற்று மென்மையாக மரங்களோட இலைகளை தொட்டு இனிமையான இசை போல சத்தம் எழுப்பியது. அந்த இடம்தான் மாயக்காடு. பேசும் மரங்களும் சிரிக்கும் பூக்களும் பாடும் காற்றும் இருந்த ஒரு மாயமான காடு. அந்த காட்டின் மையத்தில் ஒரு பெரிய பாகையின் கீழ் ஒரு குட்டி சிங்கம் வாழ்ந்தது. அதோட பெயர் கீரு. கீரு மற்ற சிங்கங்களைப் போல பெரியதும் பயங்கரமுமானதும் இல்லை. ஆனா அதோட கண்களில் ஒரு கனவு இருந்தது. ஒரு நாள் நான் இந்த மாயக்காட்டை காப்பாற்ற ஹீரோ ஆகணும். கீருவுக்கு ஒரு அழகான பழக்கம் இருந்தது. தினமும் சூரியன் உதயமானதும் காடு முழுக்க ஓடி எல்லாருக்கும் வணக்கம் சொல்லும். காலை வணக்கம் மரமே, காலை வணக்கம் பூவே, காலை வணக்கம் காற்றே. காடு கூட கீருவை பார்த்து சிரிக்கும். கீரு தனியாக இல்லை. அதோட வாழ்க்கையில் 3 உயிர் நண்பர்கள் இருந்தாங்க. முதல் நண்பன் முத்து. மெதுவா நடப்பான், ஆனா மனசு ரொம்ப மென்மை. இரண்டாவது சிட்டு. எப்போதும் குதிக்கிறவன், ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க மாட்டான். மூன்றாவது பாப்பி. இனிமையா பாடும் கிளி. காட்டில் நடக்கிற எல்லா விஷயமும் இதுக்கு தெரியும். 4 பேரும் சேர்ந்து விளையாடுவாங்க, பாடுவாங்க, கனவுகள் பேசுவாங்க. கீரு அடிக்கடி சொல்வது, நண்பர்கள் இல்லாம ஹீரோ ஆக முடியாது. சில விலங்குகள் சிரிச்சாங்க. நீ சின்ன குட்டி சிங்கம்தானே. ஆனா கீரு சிரிச்சு ஒண்ணும் சொல்லல. பெரிய பிரச்சனை ஆரம்பம். ஒரு நாள் மாயக்காட்டில் விசித்திரமான அமைதி. காற்று இசை பாடலையே நிறுத்துச்சு. பூக்கள் சிரிக்கல. ஆறுகள் மெதுவா ஓட ஆரம்பிச்சது. பாப்பி பறந்து வந்து அவசரமா சொன்னது, கீரு, வானவில் நீரூற்று உலர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த நீரூற்றுதான் காட்டின் உயிர். அது இல்லன்னா காடு மெதுவா மெதுவா மறைந்து போயிடும். எல்லா விலங்குகளும் பயந்தாங்க. யாரும் முன்னே வரல. அப்போ கீரு ஒரு படி முன்னே வந்தது. நாம முயற்சி பண்ணலன்னா மாயக்காடு நம்மை மன்னிக்காது. 4 நண்பர்களும் பயணத்தை ஆரம்பிச்சாங்க. முதல் இடம் இருண்ட குகை. அங்க முழுக்க இருட்டு. சிட்டு பயந்தது. அப்போ முத்து தன் பெரிய காதுகளை அசைத்து ஒளி வர வச்சது. பயப்படாதே, நான் இருக்கேன். அடுத்தது காற்று மலை. காற்று ரொம்ப பலமா அடிச்சது. யாருக்கும் முன்னே போக முடியல. பாப்பி மெதுவா பாட ஆரம்பிச்சது. அந்த இசை காற்றை அமைதிப்படுத்திச்சு. அடுத்து சிரிக்கும் பூக்களின் தோட்டம். பூக்கள் சிரிச்சுக்கிட்டே பாதையை மறைத்தது. கீரு பணிவா சொன்னது, தயவு செய்து எங்களுக்கு வழிவிடுங்க. பூக்கள் சிரிச்சு பாதை திறந்தது. கடைசில வானவில் நீரூற்றுக்கு முன்னால ஒரு பெரிய கருங்கல். அது தண்ணீரை அடைத்திருந்தது. பாப்பி சொன்னது, இந்த கல் கோபத்தால இல்ல, பயத்தால உருவானது. கீரு கண்களை மூடி மெதுவா கர்ஜிச்சது. அது கோபம் இல்ல, அது தைரியம். கல் மெதுவா உடைந்து நீரூற்று மீண்டும் ஓட ஆரம்பிச்சது. மாயக்காடு மீண்டும் உயிர். மழை பெய்தது. பூக்கள் மலர்ந்தது. மரங்கள் ஆடின. மாயக்காடு மீண்டும் உயிர் பெற்றது. எல்லா விலங்குகளும் கீருவை சுற்றி நின்றாங்க. நீதான் நம்ம ஹீரோ. கீரு சிரிச்சு சொன்னது, நான் மட்டும் இல்ல, நாம எல்லாரும் ஹீரோக்கள். முடிவு. அந்த நாளுக்குப் பிறகு கீரு மாயக்காட்டின் காவலனானது. முத்து கருணையின் அடையாளம். சிட்டு சிரிப்பின் தலைவர். பாப்பி அறிவின் குரல். மாயக்காடு இன்னும் பாடிக்கிட்டே இருக்கு. அந்த பாடல் சொல்றது, தைரியம் சின்னதா இருக்கலாம், ஆனா அதோட சக்தி அளவில்லாதது.